ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து GEEPAS ட்ரிம்மர். இந்த GEEPAS ட்ரிம்மரை ஒரு சர்வீஸ் கொடுக்க போகிறோம். அதை எப்படின்ற நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த லேட்டஸ்டான வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த GEEPAS ட்ரிம்மர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது இப்போ நான் கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ண நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அதில் ஃபால்ட்டை கண்டுபிடிச்சி செய்துட்டு நான் உங்களுக்காக திரும்ப உங்களுக்கு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் உங்கள்கிட்ட ஏதாவது ட்ரிம்மர் இருந்தால் நீங்கள் சரி செய்ய முடியும். ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் இதை வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் இப்போ இதை என்ன பண்ணிக்கன்னு சொன்னால் இதில் முன்னோக்கி இருக்கிற அந்த கட்டிங் பிளேட் இருக்கு தான் அதை ஓப்பன் பண்ணி போட்டு க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னு சொன்னால் அதில் டஸ்ட் இருக்கும். மற்றது அதுக்கு ஆயில் போடணும். ஆயில் போட்டால் தான் அது ஸ்மூத்தாக வேலை செய்யும். ஓகே, நான் அதில் 2 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உள்ளே கழட்டிட்டு என்னென்ன சாமானுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குங்கிறதையெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அதில் பாருங்கள், அதில் 1.2 வோல்டேஜ் ஒரு பேட்டரி ரீசார்ஜபிள் பேட்டரி 1 ஆம்பியர் உரிய. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.2 வோல்ட்டு உரிய ஒரு மோட்டர் ஒன்று இருக்குது, டிசி மோட்டர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ஏதாவது ஒயர் அப்படி ரிமூவ் ஆகிருக்கும். அல்லது இந்த பேட்டரி ஃபால்ட்டாக இருந்தால் நீங்கள் மீட்டரில் செக் பண்ணிவிட்டு பேட்டரியை சார்ஜ் பண்ணி பார்க்கலாம் நீங்கள் மேனுவலாக. ஒரு மல்டி பவர் சப்ளை ஒன்று எடுத்து அதில் நீங்கள் ஒரு 3 வோல்ட் ஒரு உள்ள 4.5 வோல்ட்டை கொடுத்து நீங்கள் பேட்டரியை பூஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிங்கன்னா பேட்டரி ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். அல்லது பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ண வேண்டி வரும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ப்ரஷ்ஷு செக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த மாதிரி நான் ஓப்பன் பண்ணிக்க பாருங்கள். அந்த ஓப்பன் பண்ணின மாதிரி மோட்டரை லைட்டாக பின்ன இது பண்ணிப்பட்டு ஸ்க்ரூ ட்ரைவரால் இது பண்ணி கண்டினியூன்னு சொன்னால் அது போயிடும். அதில் பாருங்கள், நான் அந்த சாஃப்ட்வேர் க்ளீன் பண்ணியிருக்கேன். இதில் முதல்ல ஃபால்ட்டு அது தான் இருந்தது. பேட்டரியெல்லாம் சார்ஜ் ஆகும். ஆனால் சார்ஜ் ஆகும். இது ஃபால்ட்டு என்னென்னு சொன்னால் இதில் சாஃப்ட்டில் கார்பன் இந்த மாதிரி ஒரு க்ளாத் எடுத்து நான் அதில் க்ளீன் பண்ணினேன். அந்த சாஃப்ட்டில் அதில் கொமிட்டேட்டர் இருக்குது. அந்த கொமிட்டேட்டரில் கார்பன் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற அதில் ரப்பர் கவரில் பிளாக் கவரில் ப்ரஷ் இருக்குது. அதில் ப்ரஷ்ஷை நீங்கள் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டு நீங்கள் கொஞ்சமாக ஒரு கோகோனட் ஆயில் ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த சாஃப்ட்டுக்கு சூப்பராக ஸ்மூத்தாக வேலை. நீங்கள் அந்த சாஃப்ட்டுக்கு போடும்போது கொமிட்டேட்டரில் ஆயில் படாமல் போடுங்க. இல்லைன்னு சொன்னால் திரும்பவும் கார்பன் ஆகும். ஏன்னு சொன்னால் அதில் பிளக் ஆகும். பிளக் படிஞ்சு வந்து பின்னவும் கார்பன் ஆகி பிடிச்சி விடும். அப்போ நீங்கள் வேலை செய்யும்போது மோட்டர் வேலை செய்யும்போது அப்போ ப்ரஷ்ஷில் கொமிட்டேட்டர்லேயும் படாமலுக்கு நீங்கள் சாஃப்ட்டில் மட்டும் கொஞ்சம் ஒரு ட்ராப் ஆயில் விட்டாலே போதும். அந்த அளவு போட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த லாக்கை பின் பண்ணிவிடுங்க. பின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மோட்டர் ஸ்மூத்தாக வேலை செய்யும். அதை போடும்போது நீங்கள் அந்த ப்ரஷ்ஷை கொஞ்சம் கவனிச்சிக்கோங்க. ப்ரஷ்ஷில் இங்கே அந்த சாஃப்ட்டில் பட்டு இங்கே பெண்ட் ஆகாமலுக்கு இருப்பதற்கு கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லதாக இருக்கும். அதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதில் பேக் கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டேன். மோட்டர் பின் கவரை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒயரு ப்ரோக்கன் ஆகிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற ஒயர்களும் சோல்டரிங்கால் ப்ரோக்கன் ஆகி வந்துட்டு பின்ன நான் ரீசோல்டர் பண்ணிவிட்டு திரும்ப நான் டெஸ்ட் பண்ணேன். மோட்டர் ஒர்க் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் பேட்டரி வோல்டேஜை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பேட்டரி வோல்டேஜை பார்க்கலாம். இதில் பாருங்கள் 1.2 வோல்டேஜ் பேட்டரி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.3 வோல்டேஜ் இருக்குது. நான் ஏற்கனவே பூஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ணினேன். ஏன்னு சொன்னால் இது டெட் பேட்டரியாக இருந்ததால் நான் ஒரு பவர் சப்ளை ஒன்று எடுத்து நான் எக்ஸ்ட்ரா பேட்டரியில் ப்ளஸுக்கு மைனஸும் கொடுத்துட்டு நான் 4.5 வோல்டேஜ் கொடுத்து பூஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் போட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இது டீஅசம்பிள் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம சார்ஜர் ரெடி பண்ணணும். ஏன்னு சொன்னால் இதுக்கு ஒரு சார்ஜர் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பிளேடு செக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேடுக்கு கொஞ்சம் நீங்கள் நல்லா ஆயில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக ஸ்மூத்தாக வேலை செய்யணும். ஸ்மூத்தாக வேலை செய்தால் தான் மோட்டர் லோடு இல்லாத அளவுக்கு ஒர்க் ஆகும். அப்போ பேட்ரி பேக்கப்பும் நல்லா உங்களுக்கு
லாங் டைம் ஆகிக்கும். இல்லைன்னு சொன்னால் பட்டுனா உங்களுக்கு பேட்ரி உங்களுக்கு சார்ஜ் ட்ரைன் ஆகிடும். அதனால் நீங்கள் நல்லா இது எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேட்ரி பேக்கப்பும் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக மோட்டர் டர்ன் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேட்ரி பேக்கப் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். சவுண்டு வச்சே உங்களுக்கு தெரியும் எப்படி ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுது இந்த மெஷினுங்கிறது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சார்ஜர் நமக்கு கிடைக்கல, இது சார்ஜரோட வரல. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னு சொன்னால் இதில் ஹோல்டர் மட்டும்தான் இருக்கு. பாருங்கள் இதில் ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டுக்குள்ளே வச்சோன்னே சார்ஜ் ஆகும். அப்போ இந்த வயரை வச்சு நம்ம ஒரு சார்ஜர் ஒன்று கொடுக்கணும். இந்த சார்ஜருக்காக ஒரு மேக்ஸிமம் நமக்கு 4.5 வோல்டேஜ் இருந்தால் போதும், 3 வோல்டேஜ் இருந்தாலும் போதும். என்ன சொன்னால் 1.2 வோல்டேஜ் தான் பேட்ரி. அதை ஓவராக இதோட கூட கொடுக்கக்கூடாது. நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு அப்போ யூஸ் பண்ண முடியும். ஒரு ½ சார்ஜ் பண்ணாலே போதும், உங்களுக்கு 1 டைம் ட்ரிம் பண்ணிக்க முடியும். ½ சார்ஜ் பண்ணாலே 2-3 டைம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இதில் ஓட்டோவை நீங்கள் க்ளோஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இல்லை. ஏன்னு சொன்னால் இது அவ்வளோ அந்த மாதிரி சிஸ்டமான மிஷின் இல்லை. நம்ம எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோமோ அவ்வளோதான், அதுக்கு மேலே சார்ஜ் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு தான். நம்ம கூடுதலாக சார்ஜ் பண்ணோம்னு சொன்னால் கூடுதலாக பேட்ரி ஓவர் ஹீட் ஆகும். நம்ம ஒரு ½1 ஹவருக்குள்ளே நம்ம மேக்ஸிமம் சார்ஜ் பண்ணாலே போதும். நீங்கள் ட்ரிம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு ½ ஹவருக்கு முன்னாடி சார்ஜ் பண்ணிங்கன்னா அவ்வளோ போதும். ஓகே, நான் இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த சார்ஜர் ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறத பார்க்கலாம். ப்ளஸ் மைனஸ் வயரெல்லாம் நான் கனெக்ட் பண்ணிவிட்டு வோல்டேஜ் மீட்டரில் செக் பண்ணும்போது வோல்டேஜ் கிடைக்கல. ஏன் காரணம்னு சொன்னால் அதில் வோல்டேஜ் டிசி வோல்டேஜ் அல்ல, ஏசி வோல்டேஜ் வந்திருக்கு. எனக்கு தெரியலை, நான் ஏசியில் போட்டு செக் பண்ணலை, டிசியில் போட்டு செக் பண்ணேன். டிசி வோல்டேஜ் எனக்கு காட்டலை. அப்போ என்னென்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு நான் ஓப்பன் பண்ணேன். இது ட்ரான்ஸ்ஃபார்மர் மாடல். இதில் நான் நமக்கு இது பேக் பண்ணியிருக்காங்க, இது கம்பெனி பேக்கிங்கில் இருக்கு. அதனால் நாங்கள் இது கொஞ்சம் உடச்சி தான் எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தா அதில் இதுக்குரிய டிசி செக்ஷனுக்குரிய பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் இல்லை. அதில் பாருங்கள், நான் உங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இதில் வழங்கும். ஆனால் இதில் லேபிளில் கொடுத்துருக்காங்க டிசி வோல்டேஜ் தான், டிசி 4.5 வோல்டேஜ். ஆனால் அதில் பார்த்தோம்னு சொன்னால் அதில் ஏசி தான் அவுட்புட் ஆகுது. நான் நினைக்கிறேன் இதில் இந்த இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் நம்ம இதுக்குரிய ட்ரான்ஸ்ஃபார்மர் அல்ல. அதனால் இதுக்குரிய மற்ற செக்ஷனுக்குரிய போர்டு இதில் வேறு ஏதாவது இதில் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஏசியை தான் டைரெக்டாக இன்புட் ஆகி இது மற்ற போர்டில் இருந்தால் அது டிசியாக கன்வெர்ட் ஆகுது. நம்ம இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் இதை டிசியாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம இதுக்கு ரெக்டிஃபயர் போட போகிறோம். ரெக்டிஃபயரும் ஒரு கெப்பாசிட்டரும் போட போகிறோம். நம்ம இங்கேருந்து ஒரு பழைய போர்டிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம இதை ரெடி பண்ணி திரும்ப சார்ஜராக யூஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதையும் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள் எப்படி ரெக்டிஃபயராக சேஞ்ச் பண்ணுறாங்கிறது. நான் இது ரெக்டிஃபயருக்குரிய நான் உங்களுக்கு ஒரு ஃபிக்சர் ரெண்டும் இதில் சைடில் கொடுக்க பாருங்கள், எப்படி ரெக்டிஃபயராக நம்ம சேஞ்ச் பண்ண முடியுங்கிறது, ஏசியை டிசியாக மாற்றுறது. ஓகே, இதில் பாருங்கள், நான் வோல்டேஜ் செக் பண்ணி காட்டுறேன். இதில் டிசி ஏசி எல்லாம் போட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன். இதில் உங்களுக்கு வோல்டேஜ் காட்டுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஏன்டா முதல் வோல்டேஜ் காட்டலைங்கிறது உங்களுக்கு புரியும். டிசியில் நீங்கள் போட்டு ஏசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வோல்டேஜ் காட்டாது. பாருங்கள், இதை நான் ஏசி ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டில் போட்டு பாருங்கள் 7.something காட்டுது. பாருங்கள், நம்ம டிசியில் போட்டு பார்த்தா 0 தான் காட்டும். ஏன்னு சொன்னால் டிசிக்கு அலோகேட் பண்ணாது, உங்களுக்கு வோல்டேஜில் வராது. ஓகே, இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும் இந்த ஃபால்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது பாருங்கள், இது இந்த பவர் சப்ளைலேருந்து நான் கரெக்டாக பண்ணேன். இது ஒரு பிசி பவர் சப்ளை. இந்த பிசி பவர் சப்ளையில் பாருங்கள் என்ட்ரிங் ஆகிறது 4 டயோட்டில் இருக்கிற ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபயரை தான் நான் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ரெக்டிஃபயரை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்படியே போர்டோட கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன் காரணம்னு சொன்னால் நான் அதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் போர்டோட கட் பண்ணி எடுக்கிறேன். அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நான் அதில் ஏசியை இன்புட் பண்ணி டிசி அவுட்புட் ஆக்குறோம். அதோட ஒரு கெப்பாசிட்டர் நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டர் ரெண்டும் கொடுக்க வேண்டும். அப்போ அதிலேருந்து ஒரு ஃபில்டர் கெப்பாசிட்டர் ரெண்டு நான் கலட்டி எடுக்க போகிறேன். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது ஒரு 1000 mA of 16 வோல்டேஜ். நீங்கள் வோல்டேஜ் கூடினா பரவாயில்ல. ஆனால் ஓகே, இது இந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டர் நம்ம போட்டு யூஸ் பண்ணும்போது ஒரு பவர் சப்ளைக்கு நார்மலாக அது ஓகே தான். அப்படி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒன்று நான் காசு கொடுத்து வாங்கல, இது பழைய பவர் சப்ளைலேருந்து கலட்டி எடுத்தது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்க்க போகிறோம். நம்ம ரெக்டிஃபயருக்கு வயர் கனெக்ஷன் கொடுக்கணும், டிசி வயர் கொடுக்கணும், ஏசி வயர் கொடுக்கணும், ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், டிரெக்ட் கரண்ட். நம்ம ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் இன்புட் பண்ணி அவுட்புட் டிசி பவர் எடுக்க போகிறோம்.
ஓகே, இப்போ நான் இதில் பாருங்கள், நான் வயரை கனெக்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்மரில் நான் ஏசி கரண்ட்டை இன்புட் பண்ணுற செக்ஷனை கொடுத்துட்டேன். அதில் பாருங்கள் டயோடெல்லாம் நான் ரெடியாகி அதில் ரெக்டிஃபயரை கொடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டிசி வோல்டேஜ் செக் பண்ணியிருக்கேன் மீட்டரில். பாருங்கள், அதில் எந்த சைடுக்கு டிசி வோல்டேஜ் வருது ப்ளஸ் வோல்டேஜ், அந்த சைடுக்கு நான் ஃபில்டர் கெப்பாசிட்டரை நம்ம அதில் சால்டரிங் பண்ணணும். அதனால் நான் அதில் மீட்டரில் வச்சு பார்த்தேன். நான் எந்த சைடுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு நான் அது சைட்டுக்கு நான் ப்ளஸ் மைனஸை மாற்றி சரியாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், கொடுத்துட்டு நம்ம அதில் அவுட்புட் ஆகிற வயரையும் டிசி வயரையும் நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். கனெக்ட் பண்ணிவிட்டு நான் சோல்டர் பண்ணிவிட்டு நான் பாருங்கள் நான் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதில் டர்ன் பண்ணி அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக அதில் சூப்பர் குளூ போட்டு நான் ஒட்டி விடுறேன். சூப்பர் குளூ போட்டோன்னா நல்லா டைட்டாக பிடிக்கும். அதனால் சூப்பர் குளூ அந்த சைடுக்கெல்லாம் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுறேன் கவரை. கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் வோல்டேஜ் செக் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் 240 வோல்டேஜ் நீங்கள் இன்புட் பண்ணும்போது வெரி டேஞ்சராக இருக்கும். இதுக்குரிய டயக்ராமை நான் உங்களுக்கு சைடில் கொடுத்துட்றேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி செய்து கொள்ளுங்கள். நான் இதை ஸ்பீடாக எடுத்துட்டேன். ஏன்னு காரணம் சொன்னால் இப்போவே 11 நிமிஷம் ஆகிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி, அப்போ அதனால் நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிட்டேன் எல்லா வீடியோகளையும். இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்த்துருந்தா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வழங்கியிருக்கும். உங்களுக்கு எப்படி பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் கனெக்ட் பண்ணுறேன், எப்படி ஒரு பவர் சப்ளைக்குரிய வாரு நம்ம டிசியை எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத, டிசி வோல்டேஜ் எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத உங்களுக்கு நான் இதில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக நான் சார்ஜிங்கை டெஸ்ட் பண்ணுறேன். வயரெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் சார்ஜ் ஆகுது. இதுலேயும் ப்ளஸ் மைனஸை நீங்கள் எந்த சைடுக்கு வரணுங்கிறத நீங்கள் மீட்டரில் பார்த்துட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த லேட்டஸ்டான அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடச்சி கொண்டே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.